ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் ஆனந்த். நானும் எங்கள் அண்ணன் லலினும் சேர்ந்து இயற்கை விவசாயம் சம்மந்தமாக வீடியோ போடுறோம். எங்கள் சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஆதரவை கொடுங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் ஆனந்த். இன்னைக்கு நம்ம யாரை பார்க்க வந்திருக்கோம்னா, உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்ச இங்கிலாந்துலேருந்து தமிழ்நாடு வந்து இயற்கை விவசாயம் பண்ணிட்டு இருக்க கிருஷ்ணா மெக்கன்சி அப்படிங்கிற ஒரு இயற்கை விவசாயத்தை தான் பார்க்க வந்திருக்கோம். இதுதான் நம்ம கிருஷ்ணா மெக்கன்சி சாரோட ரெஸ்டாரண்ட். இங்கே இயற்கையான முறையில் தான் உணவுலாம் கொடுக்காங்க. இங்கே இயற்கையான முறையில் விவசாயம் பண்ணுறதுக்கு ஒர்க் ஷாப் வேறு நடக்குது, தனியாக அது வேறு வச்சு நடத்திட்டு இருக்காங்க. இங்கே வந்து இயற்கையான முறையில் உணவு கிடைக்கும்னு சொல்லியிருந்தேன். அது என்னென்ன உணவுன்னு வாங்க பார்க்கலாம். ப்ரௌன் ரைஸ், சாம்பார், க்ரீன் பப்பாயானா பப்பாளி பழம் காய், அது வந்து சேலட் கொடுக்காங்க. ஒரு கீரை வகைகள், கீரை பொரியல் கொடுக்காரு. ரசம், வாழைத்தண்டு பொரியல் கொடுக்காங்க. ராகி அடை, கோகனட் பீனட் சட்னி, தேங்காய் வேர்க்கடலை வச்சு சட்னி ஒன்று கொடுக்காங்க. லாஸ்ட்டாக பிகில் கொடுக்காங்க, ஊறுகாய். இயற்கையான முறையில் விவசாயம் பண்ணி அதில் அறுவடை பண்ணி அந்த இதே உணவாக பரிமாறி ரெஸ்டாரண்ட்டில் எல்லாருக்கும் கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த ஃபார்முக்குள்ளே வந்ததுமே ரொம்ப ப்ளசண்ட்டாக, அமைதியாக, இனிமையாக இருக்குது. சுற்றி பார்த்தீங்கன்னா பச்சை பசேன்னு மரம், செடி, கொடி எல்லாமே பசுமையாக இருக்குது. இங்கே உட்காந்து சாப்பிட்டோம்னா ஒரு இனிமையான ஒரு உணர்வு கிடைக்குது. இந்த மாதிரி ஒரு இடத்த நான் எங்கேயுமே பார்த்ததில்லை. பாண்டிச்சேரிக்கு நீங்கள் வந்தீங்கன்னா கண்டிப்பாக ஆரோவில்ங்கிற இடத்துக்கு வாங்க. நானும் எங்கள் அண்ணனும் திருநெல்வேலியிலேருந்து ட்ரெயின் ஏறி ட்ராவல் பண்ணி ரொம்ப நேரம் இங்கே வந்தோம். வந்ததில் உடம்பு ரொம்ப அசதி ஆயிடுச்சு. ஆனால் இங்கே உள்ள தோட்டத்துக்குள்ளே வந்ததுக்கப்புறம் அந்த அசதி எல்லாமே போய் ரொம்ப ரிலாக்ஸாக இருக்குது மனசு. நம்ம திருநெல்வேலி சங்கரங்கோயில் சைடு இருக்கவங்க கூட பாண்டிச்சேரிக்கு வர வாய்ப்பு கிடச்சுன்னா கண்டிப்பாக ஆரோவில்ங்கிற இடத்துக்கு வாங்க. இங்கே இயற்கை விவசாயமும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இயற்கையான முறையில் தயாரிக்கிற பொருள், காய்கறி, கீரை வகைகள், பழங்கள், அதை வச்சு ஒரு உணவகமே ஆரம்பித்து வர்றவங்களுக்கு இயற்கையான உணவும் கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வச்சு இங்கே ஆரம்பிச்சிருக்காங்க. இங்கே ஃபேமிலியோட ஃப்ரெண்ட்ஸோட வந்தீங்கன்னா கூட நல்லா சாப்பிட்டு போகிறதுக்கு, ரிலாக்ஸாக மைண்ட் ரிலாக்ஸ் பண்ணிட்டு போகிறதுக்கு கூட இங்கே இடம் இருக்குது. குருவி சத்தம், அந்த இயற்கையான சவுண்ட் எல்லாம் கேட்குறதுக்கே மனசு ரிலாக்ஸாக இருக்குது. நான் எங்கேயுமே இப்படி ஒரு அமைதியை பார்க்கல, இங்கே வந்து தான் பார்த்துருக்கேன். ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்குது. கண்டிப்பாக இந்த இடத்துக்கு நீங்கள் வாங்க. இந்த இடம் எங்கே இருக்குன்னா ஆரோவில் குளோபுக்கு பக்கத்தில் கொஞ்சம் தூரம் நடந்து வர தூரத்தில் தான் இருக்குது. இயற்கை விவசாயம் பண்ணுறவங்க கூட அவங்க தோட்டத்துக்கு பக்கத்துலேயே இப்படி ஒரு உணவகத்தை ஆரம்பித்து வர்றவங்களுக்கு இயற்கையான முறையில் உணவு கொடுக்கலாம். அவங்க குழந்தைங்க, அடுத்த வர சந்ததிகளுக்கு இயற்கையான உணவை நம்ம சாப்பிடலாம். இப்போ இருக்கிற மக்கள் எல்லாருமே இயற்கையான உணவை சாப்பிடணும் தான் நிறையா பேர் விரும்புகிறாங்க. இந்த இடத்துக்கும் ஃபேமிலியோட நிறையா பேர் வந்து சாப்பிட்டு சத்துள்ள உணவு பழைய காலத்தில் சாப்பிட்ட மாதிரி இருக்குன்னு சொல்கிறாங்க. தோட்டத்துக்கு வர்றவங்க கூட தோட்டத்தை சுற்றி பார்த்துட்டு கண்டிப்பாக இந்த ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிட்டு செடிகள் கூட வாங்கிட்டு போகிறாங்க. இயற்கையால் விளைஞ்ச செடிகளும் வாங்கிட்டு போகிறாங்க. தக்காளி இருக்குது, வெத்தலை கொடி இருக்குது, கத்தரிக்காய், பப்பாளி, பிரண்டை, கற்பூரவள்ளி, ஓம செடின்னு சொல்லுவாங்க. இது எல்லாமே வாங்கிட்டும் போகிறாங்க. அவங்களும் போய் அவங்க வீட்டிலேயோ தோட்டத்திலேயோ வைக்கிறாங்க. ஓரளவுக்கு ரெஸ்டாரண்ட்டு, ஃபார்ம் எல்லாத்தையும் சுற்றி பார்த்தாச்சு. கடைசி அவங்க பையன்கிட்ட பேசினேன். அவங்க ஸ்கூல் வந்து ரெகுலர் ஸ்கூல் மாதிரிலாம் கிடையாது. ரேங்கு, கிரேடு அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. அவங்க ஸ்கூலில் என்ன சொல்லி கொடுத்தாங்கன்னா வாழ்வியல். அவங்கள ஒரு இயற்கையான முறையில் வாழ்வியல்னா இப்படி தான் வாழணும் அப்படிங்கிற அவங்களை ஃப்ரீயாக விட்டு எப்படி வாழணும், எந்த மாதிரி வாழணுங்கிறத சொல்லி கொடுத்துருக்காங்க. இயற்கையான முறையில் விவசாயம் பண்ணி அந்த உணவுப் பொருட்களையே ரெஸ்டாரண்ட் மாதிரி போட்டு வர்றவங்களுக்கு இயற்கையான உணவும் கொடுத்து இயற்கையான வாழ்வியல் அதை எப்படி வாழணுங்கிறதையும் இப்போவே அவங்க சின்ன பையன் தான், அவங்களுக்கே இப்போ ஸ்கூலில் அப்படி தான் சொல்லி கொடுக்குறாங்க. தமிழ்நாட்டில் இப்படி எங்கேயும் நான் கேள்விப்பட்டது இல்லை. இந்த இடத்துல வச்சுருக்காங்க. இப்படி ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இந்த மாதிரி நம்மளும் ட்ரை பண்ணலாம். நான் இப்போ உள்ளே வரும்போது கூட ஒரு பாம்பு கிட்டாக்க தான் போச்சு. பாம்பு புத்து கூட இங்கே தான் இருக்குது. அப்போ இதுலேருந்து என்ன தெரியுது, அவங்க மண்ணில் எந்த ஒரு பூச்சிக்கொல்லி எதுவுமே அடிக்காமல் இயற்கையான முறையில் விவசாயம் பண்ணுதாங்க. கெமிக்கல் உரம் எதுவுமே அடிக்காததுனால உணவு சங்கிலி இங்கே கரெக்டாக நடக்குது. கிருஷ்ணா மெக்கன்சி சாரோட பையனை கேட்டோம். இப்போ அவங்க ஒய்ஃபு இங்கே தான், தமிழ்நாடு தான், திருவண்ணாமலையில் தான் இருக்காங்க. தமிழ்நாட்டில் இப்படி ஒரு இது இருக்குது, ஆனால் தமிழ் மக்களுக்கு தெரியாமல் இருக்குதே அப்படின்ட்டு இவரே ஆரம்பித்தார். இயற்கையான முறையில் நம்மளும் பண்ணணும், அது நம்ம பாரம்பரியத்திலே இருக்குது. நம்ம இப்போ அவங்களுக்கு தான் வந்து அதை நம்ம சொல்லணும், ஆனால் நமக்கு பாரம்பரியமாகவே இருக்குது. கிருஷ்ணா மெக்கன்சி சார் வந்து அவங்க இங்கிலாந்தில் இருக்கும்போதே ரமண மகரிஷியை பற்றி சிலபஸில் படிச்சிருக்காரு. தமிழ்நாட்டில் நிறையா பேர் தெரியாமல் கூட வாய்ப்பு இருக்குது. அடுத்த தலைமுறைக்கு அப்படி ஆளுகளெல்லாம் நம்ம யாரும் அறிமுகப்படுத்தி வைக்கலை. நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிறவர் மதுரையிலேருந்து திருவண்ணாமலைக்கு துறவியாக போயிருந்தவரை இங்கிலாந்தில் இருக்கவர் தெரிஞ்சு வச்சுருக்காரு. நம்ம மக்களுக்கு தெரியுமா என்னன்னு தெரியலை. இளையராஜா கூட இப்போ அங்கே அவரோட ஆசிரமத்துக்கு போயிட்டு தான் வராங்க. போன ட்ரிப் வந்திருக்கும்போது கூட சாரோட ஃபார்முக்கு நிறையா ஃபாரின் வந்திருந்தாங்க. ஃபாரின் வந்து அவர் ஃபார்மை டூர் போகிற மாதிரி கூப்பிட்டு போய் நிறையா சொல்லி கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ நாங்கள் சடனாக பார்க்கும்போது யார் இருந்தாங்கன்னா தமிழ் பாடகி சுசித்ரா மேடம் இருந்தாங்க. அவன் வாய்ஸும் நான் கேட்டேன் நேரில். அதை விட நேரில் ரொம்ப அழகாகவே இருந்துச்சு. முக்கியமான விஷயம் என்னென்னா, நம்ம செலிப்ரிட்டி அவங்கெல்லாம் ரிச்சாக வாழ்வாங்க, லைஃப் ஸ்டைல்லாம் வேறு மாதிரி இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கோம். பிரபலமான நிறைய பேர் இயற்கை விவசாயத்தை தான் விரும்புதாங்க. நம்ம இப்போ நார்மலாக இருக்கவங்க கூட அடுத்த தலைமுறைக்கு இயற்கை விவசாயம் அதெல்லாம் என்ன தெரியுது அப்படியே ஃபாரின் ஃபுட்டு, ஃபாஸ்ட் ஃபுட்டு அந்த மாதிரி சொல்கிறோம்.
நம்ம அடுத்த தலைமுறைக்கு இதை கண்டிப்பாக கொண்டு போகணும், இயற்கை விவசாயம் பண்ணணும் அப்படின்னு. இன்னைக்கு வந்து சாரை பார்க்கும்போது நாட்டு வெண்டை கொடுத்தாரு. கொடுத்து உங்கள் பக்கத்தில் ஃபார்மர்ஸ் இருப்பாங்க, விவசாயி இருப்பாங்க, சின்ன விவசாயம், அவங்களுக்கு இதை கொடுங்க அப்படின்னு சொல்லி ஒரு குறிப்பிட்ட மாதத்தில் தான் போடணும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இது நார்மல் வெண்டையை விட ஒரு 2-3 மாதம் அறுவடை பண்ணுறதுக்கு லேட் ஆகும். ஆனால் நல்ல வளர்ச்சி நல்லா இருக்கும், பார்த்தீங்கன்னா தெரியும். கிருஷ்ணா மெக்கன்சி சாரை பார்க்கும்போது அவர் ஜூஸ் ஒன்று போட்டு கொடுத்தாரு. அவர் கையாலே மஞ்சள் இடித்து லெமன் புழிஞ்சு ஒரு ஜூஸ் மாதிரி ஒன்று போட்டு கொடுத்தாங்க. அது சுவையாகவும் இருந்துச்சு. இயற்கையான முறையில் இருக்கும்போது நமக்கு சுவையும் கிடைக்கும், உடம்புக்கு ஆரோக்கியமும் கிடைக்கும். நம்ம வெளியில் குளிர்பானங்கள் 10 ரூபா அப்படின்ட்டு பவுடர் போட்டு குடிக்கிறத விட இப்படி இயற்கையான முறையில் குடித்தோம்னா நம்ம உடம்புக்கும் நல்லது, மனசுக்கும் நல்லது, சுவையாகவும் இருக்குது. அப்புறம் லட்டு மாதிரி ஒன்று கொடுத்தாங்க. என்னென்னா எள்ளு, தேங்காய், வெல்லம், வேர்க்கடலை இதெல்லாம் போட்டு லட்டு மாதிரி ஒன்று கொடுத்தாங்க. அதுவும் சுவையாகவே இருந்துச்சு. நம்ம வெளியில் பண்டங்க வாங்கி திங்கும்போது கெட்டு போனதாக கூட இருக்கும். நம்ம அதை சாப்பிட்றதுக்கு பதிலாக இப்படி இயற்கையான முறையில் சாப்பிட்டோம்னா நல்லாயிருக்கும். நம்மளும் இந்த மாதிரி இயற்கையான முறையிலே சாப்பிடணும், இயற்கையான முறையிலே வாழணும் அப்படிங்கிறது கான்செப்ட் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அவரோட தாட் என்னன்னா, முக்கியமான எண்ணம் அவர் என்னன்னா, ஸ்கூலு, காலேஜ் அந்த மாதிரி இடத்துங்களுக்கு பசங்களுக்கு ஒரு வேளையாவது, மதியம் ஒரு வேளையாவது இயற்கையான முறையில் இயற்கையாகவே விளைச்சல் எடுத்த பயறு, கீரை வகைகள், காய்கறிகள் இது எல்லாமே வச்சு சமைச்சு அவங்களுக்கு அந்த மதிய உணவு வேலை வந்து இந்த இயற்கை உணவை கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் அவர்கிட்ட இருந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அப்படி நம்ம பண்ணோம்னா நம்ம உடலும் ஆரோக்கியமாக இருக்கும், விவசாயிகளும் வாழுவாங்க. அவரோட எண்ணம் அதுதான், ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு அப்படிங்கிறது தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அது பல்லுயிர் சேனல் ஆரம்பித்து நிறைய இடங்களுக்கு இப்படி விவசாயிகளை போய் நானே எங்கள் அண்ணனும் இன்டர்வியூ எடுக்கும்போது எனக்கு ரொம்ப விஷயங்கள் தெரியுது. இந்த வயசுலேயே நிறையா தெரிஞ்சுக்கிட்டேன். நான் என் வாழ்க்கையில் உருப்படியாக ஏதோ ஒன்று பண்ணியிருக்கேன் அப்படின்னா விவசாயிகளுக்கு என்னால் முடிஞ்ச ஒரு சப்போர்ட்டை நான் கொடுத்துருக்கேன். திருநெல்வேலி பக்கத்தில் சங்கரங்கோயிலில் ஒரு ஊரில் இருக்கேன். எனக்கு விவசாயம் பண்ணணும்னு ஆசை, ஆனால் இடம் கிடையாது, விவசாய நிலம் கிடையாது. விவசாயத்துக்கு நம்ம ஏதாச்சும் ஒரு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு இப்போ இந்த சேனல் ஆரம்பிச்சது காரணமே அதான். பல்லுயிர் சேனல் ஆரம்பித்து நானும் எங்கள் அண்ணனும் நிறைய விவசாயிகளை இன்டர்வியூ எடுத்தேன். அப்போ அவங்களோட கஷ்ட நஷ்டங்கள் எல்லாம் தெரிஞ்சிச்சு. நம்மளும் கஷ்டப்பட்டவங்க தான். இப்போ பாண்டிச்சேரிக்கு வந்திருக்கோம்னா நல்ல பேண்ட் ஷர்ட் எடுத்து போட்டு வரணும்னா ஃப்ரெண்டுகிட்ட வாங்கி போட்டு தான் வந்திருக்கேன். விவசாயிகளுக்கு நம்ம ஆதரவு கொடுக்கணும்னு இந்த சேனல் ஆரம்பித்து நிறைய விவசாயிகளுக்கு இன்டர்வியூ எடுத்து தெரியாதவங்களுக்கும் அடுத்த தலைமுறைக்கும் அந்த சேனல் மூலியமாக நான் கொண்டு போய் எல்லாருக்கும் தெரிய வைக்கேன். இயற்கை விவசாயம் பண்ணுறவங்க யாருமே நமக்கு லாபம் வரணும், நிறையா சம்பாதிக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தில் யாருமே ஆரம்பிக்கலை. புக்கோக்கோ, நம்மாழ்வார் அவங்கள பற்றி நிறைய தெரிஞ்சுக்கிட்டு அவங்க சொன்ன வழியில் லாபம் ஈட்டணுங்கிற எண்ணத்தில் யாருமே ஆரம்பிக்கலை. நம்ம இயற்கையான முறையில் வாழணும், இயற்கையான உணவை சாப்பிடணும், இன்னொன்று நமக்கு அடுத்து வர சந்ததிகளுக்கும் இயற்கையான உணவே கொடுக்கணும் அப்படிங்கிற கான்செப்ட்ல தான் இயற்கை விவசாயிகள் எல்லாருமே விவசாயம் பண்ணணும்னு ஆரம்பிச்சிருக்காங்க. இயற்கை விவசாயத்தை பற்றி வீடியோ உங்களுக்கு வேணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா பல்லுயிர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி விவசாயிகளுக்கும் உங்கள் ஆதரவை கொடுங்க. ரொம்ப நன்றி.